3 அது மாதிரி கூட இருக்கலாம் இல்லையா? ஒரு சாப்டருக்கு நீங்க அந்த மாதிரி யூ கேன் டேக் இட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ராதிகா மாதாஜி இது பக்தி ஷாஸ் ராதிகா மாதாஜி tagged Prabhu. Okay. Okay, Mataji. Thank you. Bhakti Shastri. Already opened. Okay. நம்ம இப்போ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ நாம் இன்னைக்கு ராஜவித்யா ராஜ உயர் அந்த யோகத்தை 9th சாப்டர் வந்து வாசிக்க போறோம். அதுலயும் வந்து நாம இப்ப வாசிக்க போறது வந்து 26th ஸ்லோகம். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் இல்லையா? அங்கிருந்து நாம வாசிக்க போறோம். வெரி நைஸ் ஸ்லோகாஸ் நம்ம வாசிக்க போறது. சாப்டர் மிக மிக ரகசிய அறிவு இல்லையா? அதுல நாம 26வது ஸ்லோகம். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தயா பிரயச்சதி தத் அகம் பக்தயா உபஹிருதம் அஸ்னாமி பிரயாத்மனஹ. அதாவது நம்ம மனசு பூர்த்தியா பகவானுக்கு ஒரு புஷ்பத்தையோ ஒரு நீரையோ ஒரு இலையையோ இல்ல ஒரு கனியையோ நாம பகவானுக்கு சமர்ப்பித்தால் பகவான் அதை ஏற்றுக்கொள்கிறார். அப்படின்னா அந்த இடத்துல பாவம் பக்தி பாவத்திற்கு வந்து முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. நாம எவ்வளவு அதாவது ஐட்டம் எவ்வளவு வெரைட்டியான ஐட்டம்ஸ் எல்லாம் நாம படைக்கிறோன்றது வந்து முக்கியம் கிடையாது. பக்தி பாவத்தை கொண்டு எதை கொடுத்தாலுமே பகவான் வந்து ஏற்றுக்கிறார். ஸோ அங்கே நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றங்கள்ல தான் இந்த ஆத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பத்தி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அது கிருஷ்ண உணர்வு கொண்டு செயல்படுவது என்று அர்த்தம். ஸோ பகவானுக்கு நாம அன்பு கொண்டு ஆற்றக்கூடிய எந்த ஒரு இதுவுமே வந்து பகவான் ஸ்வீகரிக்கிறார். ஸோ அங்கே நம்ம நிறையவே படையல் எல்லாம் போட்டுக்கலாம். ஆனா அங்கே ஏதோ கடமைக்காக ஆற்றக்கூடிய எதுவுமே வந்து பகவான் ஸ்வீகரிக்கிறதே கிடையாது. ஸோ தேர் இஸ் நோ பாவா இல்லையா? ஸோ இப்போ போன மாடியூலுக்கும் இந்த மாடியூலுக்கும் இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நாம இதனுடைய கண்டினியூவேஷன் என்னன்றத நாம கண்டிப்பா பார்க்கலாம். மோகன்தாஸ் பிரபுஜி உங்களை கோஹோஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த 9th சாப்டர்ல இது வரைக்கும் நம்ம என்ன படிச்சோம்? யாராவது ஒரு டிவோட்டி வந்து ரீகலெக்ட் பண்ணி சொல்ல முடியுமா? ஒரு ஜிஸ்ட் ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் ரீகலெக்ட் பண்ணி சொல்ல முடியுமா? 9th சாப்டர் இஸ் வெரி வெரி சில மகத்துவங்கள் உண்டு 9th சாப்டர் இல்லையா? ஸ்வயம் பகவான் மட்டும்தான் பேசுவார் இந்த இடத்துல. இந்த 9th சாப்டர்ல அர்ஜுனன் வந்து எதுவுமே பேச மாட்டார். he will be only in the receiving இல்லையா? ஸோ இந்த ரகசிய ஞானம் வந்து எடுத்துரைக்கிறதுக்கான குவாலிஃபிகேஷனும் வந்து அர்ஜுனர் இடத்துல இருக்கு அப்படிங்கிறதையுமே நாம படிச்சோம். அது என்ன குவாலிஃபிகேஷன்?
ஸோ ஒன்னு அவர் வந்து நண்பரும் கூட, தட் இஸ் அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து பொறாமையற்றவரும் கூட, இல்லையா, இஸ் நான் என்வியஸ். ஸோ பக்தி, பகவானிடத்துல பக்தி கொள்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த உயர்வான குவாலிட்டிஸ் வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம், நாமளே பகவான் ஆகி விடுவோம், நாமளே வந்து கடவுளுக்கு நிகரானவர்கள். ஏன்னா ஆத்மா அதுதான் வந்து இம்பர்சனலிஸ்ட் எல்லாம் சொல்றது அதுதான், இல்லையா. சோ பிரம்ம நிலை அடைந்த உடனே நானே கடவுள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த நிலை. சோ பொறாமையற்ற தன்மை, தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிஃபிகேஷன். வெரி பிகினிங் ஸ்லோகாலேயே நாம அதை பற்றி படிச்சிருக்கோம். ஸோ ஒரு தூய பக்தரும் கூட அர்ஜுனர், மேலும் வந்து பொறாமையற்றவரும் கூட, மேலும் நண்பன். திஸ் ஆர் த குவாலிட்டிஸ். அந்த குவாலிட்டிஸாலதான் வந்து பகவான் வந்து இந்த ரகசிய ஞானத்தை வந்து யாருக்கு எடுத்துரைக்கின்றார், அதாவது அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கிறார், இல்லையா. அதன் பிறகு இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு அவர் தாங்கின்னு இருக்கார், அதுக்கப்புறம் நாம அதாவது பகவான் என்ன சொல்வார், அவற்றில் நான் இல்லை, எல்லாம் அவரிலிருந்து தான் தோன்றுகின்றது, ஆனால் அவற்றில் நான் இல்லை அப்படின்னு சொல்வார் பகவான். அப்படின்னா என்ன அர்த்தம், அவருக்கும் இந்த பௌதீக பண்புகளுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறத நாம படிச்சுட்டே வரோம், இல்லையா. சோ நமக்கு அவருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே, அதாவது அவருடைய பரமாத்மா நிலையும் உடலும் ஒன்றானது, அத்வைதம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெர் இஸ் நோ மேட்டர் அண்ட் ஸ்பிரிட் பகவானுக்கு சம்பந்தப்பட்டு. நாம தான் வந்து போத் மேட்டர் ஸ்பிரிட்ல வந்து, அதாவது இந்த உடல் ஜடம் மற்றும் வந்து உயிர் வந்து ஆன்மீகம், இல்லையா. இந்த இரண்டுமே கலந்து நாம, இது மரணத்துக்கு உட்பட்டது, ஆத்மா மரணமற்றது. சோ அப்படி எல்லாவற்றையுமே பகவானுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே இந்த ஆத்மாவுக்கு உண்டு. சிறிய அளவுல நாம அணு ஆத்மா, பகவான் வந்து விபு ஆத்மா அப்படிங்கறது எல்லாமே நாம படிச்சுட்டு வந்திருக்கோம், இல்லையா. சோ இந்த இந்த அந்த அண்டங்கள் எல்லாமே பகவானுடைய ஆற்றலால் தான் இயங்கி கொண்டிருக்கிறது, இல்லையா. அதுக்கப்புறம் மரணம் ஏற்படுறது, அதாவது கிருஷ்ண பட்சம், சுக்ல பட்சம், இல்லையா. அடுத்து வந்து தட்சிணாயனம், உத்தராயணம், இதை வச்சு நம்ம சந்திரலோகத்துக்கு செல்வார்கள். சோ உத்தராயண காலத்துல வரும்பொழுது பகவானுடைய திருவுலகத்திற்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இதெல்லாம் நம்ம படிச்சோம், இல்லையா. சோ இப்ப இத்தனையுமே வந்து படிச்சுட்டு வந்த இந்த இதுல வந்து பகவான் வந்து மேலும் வந்து என்ன எடுத்துரைக்கிறார், கிருஷ்ணா ஆஃப்டர் பீங் எஸ்டாப்ளிஷ் ஹிம்செல்ஃப் அஸ் த என்ஜாயர். நாம செய்யக்கூடிய அனைத்து யக்னங்களும் யக்னங்கள் எதுவா இருந்தாலும் அதுல வரக்கூடிய, அதாவது நம்ம என்னெல்லாம் சமர்ப்பிக்கிறோமோ, இல்லையா, அது அனைத்தையுமே அதனால் வரக்கூடிய அந்த அவுட்கம், அதை வந்து யார் சுகிக்கிறது, பகவான் தான் சுகிக்கிறார், இல்லையா. So Krishna, after having established himself as the enjoyer of all the sacrificial offerings, இல்லையா, he is a supreme enjoyer. நம்ம எந்த சாக்ரிஃபைஸ் பண்ணும்போதும் பாத்தீங்கன்னாக்கா முதல்ல இந்த 3 மந்திரங்களை சொல்லிதான் செய்வாங்க, இல்லையா. அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, இல்லையா. சோ இந்த 3 மந்திரங்கள் எல்லாம் எதுவுமே நடக்காது. எவ்ரிதிங் இட் இஸ் பீன் ஆஃபர்ட் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வர்ஷிப்பர்ஸ், இல்லையா. பல்வேறுபட்ட தேவதா வர்ஷிப், இல்லையா. சோ பித்ரு வர்ஷிப்ஸ் எல்லாம் இருக்கு, இல்லையா. சோ அந்த லோகத்துக்கு செல்வாங்க, தேவர்களை வணங்கினா தேவலோகத்துக்கு செல்வாங்க, பகவானை வணங்கினால் பகவானோடைய வாழ்வாங்க. இப்படி எல்லாத்தையுமே நாம படிச்சிருக்கோம். சோ நவ் என்கரேஜஸ் அஸ் டு மேக் த கரெக்ட் சாய்ஸ். இப்ப நமக்கு இந்த ஆப்ஷன் எல்லாம் கொடுத்தாச்சு, எங்கே சென்றாலும் நாம இந்த இடத்துக்கு திரும்பி வரணும், இல்லையா. ஆனா ஓரிடத்துக்கு மட்டும் சென்றால் நாம இந்த இடத்துக்கு திரும்பி வரமாட்டோம். அது எது, நித்தியமான அந்த பர உலகம், பகவானுடைய பரமபதம். Through these verses, Krishna pleads us to choose the right path. ஆனா பகவானை சேவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க, அதாவது முற்றிலும் பகவானே மறந்து போன பிறகு, சோ அட்லீஸ்ட் தேவர்களையாவது வணங்குறதுக்கு, ஒரு குறிப்பிட்ட தேவதையை வந்து வணங்குறதுக்கான அந்த மனசையுமே வந்து நமக்கு வந்து நினைவை வந்து கொடுக்கறது யாரு, பகவான் தான். சோ இன்டைரக்டா எல்லாமே வந்து இறைவனாலதான் நமக்கு வந்து செயல்படுத்த வைக்கப்படுகிறது. சோ இட் டு பிகம் இஸ் எக்ஸ்க்ளூசிவ் டிவோட்டிஸ். ஆனா தேவதா வழிபாடு, பெரியோர்கள் முன்னோர்கள் வழிபாடு, இதெல்லாம் தெரிஞ்சுண்டு யாரை வழிபட்டால் நாம் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு வராமல் இருக்கக்கூடிய அந்த நிலையை பற்றி உணர்ந்த ஒரு ஜீவன் கண்டிப்பாக வந்து அதை அடையணுன்றதுக்காக ஒரு முயற்சி என்பது கண்டிப்பாக மேற்கொள்வான், இல்லையா. அதுதான் உத்தமமான, மிக உயர்வான ஒரு நிலை, ஒருவனுடைய வாழ்க்கையில அடையக்கூடிய நிலை என்பதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும்.
இதுதான் போன செக்ஷனுக்கும் இப்ப இந்த செக்ஷனுக்கு இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி. இப்போ இத நாம் எப்படி வாழ்க்கையில அப்ளை பண்றது அப்படிங்கிறத பார்க்கும்போது, so worship of Lord Krishna is superior because Supreme Lord takes direct interest in the life of his devotees. பகவான் எல்லாருக்குமே அருள் பாலிக்கிறார், ஆனால் தன்னுடைய பக்தர்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு கேரிங். ஏன்னா அவர்கள் தன்னையே நம்பி இருக்கிறவங்க. ஏன் நம்ம பௌதீகத்திலேயே கூட ஒருத்தர் நம்மளை நம்பி இருக்கிறாருன்னா அவங்களுக்காக நம்ம கண்டிப்பா அவங்க நம்மளை எதிர்பார்ப்பாங்க இல்லையா? சோ நம்ம கிட்ட அவங்க கேட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு நம்ம பௌதீகத்திலேயே நமக்கு உண்டு இல்லையா? அப்படிப்பட்ட நாம இந்த பௌதிகத்திலேயே இருக்கக்கூடிய 3 குணங்கள்ல உழண்டு கொண்டிருக்கக்கூடிய நாம எல்லாருக்குமே பரோபகாரம் பண்ணணும்னு நினைச்சா கூட என்ன முடியுறதோ அதுதான் நம்ம செய்வோம். ஆனா ஒருத்தர் நம்மளையே சார்ந்து இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா அவங்கள கேர் பண்ணி நம்ம பார்க்கணும்னு நினைப்போம் இல்லையா? அதே போலதான் பகவானும். இந்த பண்பெல்லாம் நமக்கு எப்படி வந்தது? இறைவன் கிட்ட இருக்கிறது நமக்கு ஒரு சிறிய அளவுக்கு வந்திருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம் இல்லையா? ஆனா பகவான் அன்லிமிட்டெட், எல்லாமே அவருக்கு அளவிட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டவர் இல்லையா? வைபவங்களை கொண்டவர். அவருடைய அனுகிரகமும் அளவிட முடியாது. யாருக்கு எவ்வளவு கருணை புரிவார் என்று நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியாது இல்லையா? இட் இஸ் ஆல் பியூர்லி அவருடைய அனுகிரகம் தான். சோ வர்ஷிப் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா இஸ் சுப்பீரியர். ஏன் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, அவரை அவங்களுடைய வாழ்நிலை அதாவது பகவானுடைய பார்வையின் கீழே எடுத்து செல்லப்படுகிறது. வழி நடத்துதலே அவரே அவங்களுக்கு வழி நடத்துவார். அப்போ அவங்களுடைய வாழ்நிலையும் பக்குவத்தை அடைகிறது. ஸோ அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அவர்கள் பக்குவமாக, இல்ல கடினமான சூழ்நிலையா இருந்தாலும், இப்ப நம்ம பகவத்கீதையிலே ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தோம் இல்லையா? அர்ஜுனர் போர் புரியாததற்கான காரணங்கள் எல்லாம் 5 சொல்வார் இல்லையா? என்னால டெசிஷன் எடுக்க முடியல இல்லையா? போர் புரியணுமா வேணாவா அப்படிங்கறத சொல்வார். எதனால? அவருக்கு தன்னுடைய உறவினர்கள் எல்லாம் மடிந்து விடுவார்கள். அவர்கள் மடிந்த பிறகு இந்த பிரபஞ்சத்துல நமக்கு என்ன இருக்கு இல்லையா? கருணை. முதல்ல கருணை. 2வது அவர் பாவ செயல், உயிர்களை கொல்வது பாவம். ஆனால் யுத்த தர்மத்தின் பிரகாரம் அது பாவமற்ற செயல், ஏன்னா அது அவருடைய கடமை ஆகிறது இல்லையா? அதனால வம்சத்துல இருக்கிறவங்க எல்லாம் அழிந்து போனா அதுக்கப்புறம் வழி நடத்துபவர்கள் இல்லாம பாதுகாப்பற்ற நிலை, வர்ண சங்கரா, இத்தனையுமே அவர் சொல்வார் பகவான்கிட்ட இல்லையா? சோ இன்னும் அமங்கலமான, அதாவது இன்னாஸ்பிஷியஸ்னஸ், அது எல்லாமே சொல்வார். ஆனாலுமே பகவான் செகண்ட் சாப்டர்ல ரொம்ப அழகா விளக்கத்தை கொடுப்பார். அதாவது எங்கிருந்து வந்தது உனக்கு இந்த கலங்கங்கள் எல்லாம் இல்லையா? ஏன்னா அர்ஜுனர் மிகவும் ஞானம், அதாவது அவர் ஒரு இஸ் அ வைஸ்லி பர்சன் தான். அதனால அவர் அந்த அளவுக்கு முட்டாளெல்லாம் கிடையாது. ஆனா இப்படி எல்லாம் யோசிக்கிறதுக்கு எங்கிருந்து வந்தது உனக்கு இது அப்படிங்கறது எல்லாமே கேட்க ஆரம்பிப்பார் பகவான். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுத்துக்குமே அவர் விளக்கம் கொடுத்துட்டு வருவார் இல்லையா? பேஸ்ட் ஆன் கர்ம யோகா, பேஸ்ட் ஆன் ஞான யோகத்தை அடிப்படையில ஆத்ம தத்துவத்தை, சாங்கிய பிலாசபி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். புத்தி யோகம் இல்லையா? கிருஷ்ண உணர்வு கொண்டு ஆஹ் அவங்கவுங்களுடைய கடமைகளை செய்யுதல் இல்லையா? அதுதான் புத்தி யோகம். சோ அது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவார் பகவான் அந்த இடத்துல. சோ இப்போ அந்த மாதிரி கேர் எடுத்து பகவான் பார்த்த சாரதியா இருந்து கூட ஒரு தூய பக்தருக்கு அவ்வளவு கேரிங் இல்லையா? இந்த மாதிரி அண்டர் டைரக்ட் ரேடார் மாதிரிதான் இப்போ அவங்களுடைய விஷன் கீழே. சோ அப்படி பகவான் நாம பகவானை எவ்வளவு சேவிக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவான் நம்மளையும் நல்ல நல்ல ஒரு மார்க்கத்துக்கு இட்டு செல்வார். Understanding truth about Krishna, his devotees and their intimate relationship, one should observe himself in Krishna consciousness. நம்ம பாகவதம் வாசிக்கிறோம் இல்லையா? பாகவதம் வாசிக்கிறோம், பாகவதம் கேட்கின்றோம் அன்றாடம், அதாவது காலை பொழுதுல. அது எதனால, அதனால என்ன பலன் அப்படிங்கறது நாம கண்டிப்பா யோசிக்கணும். சோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த குறைகள் இல்லையா? 6 விதமான குறைகள், காம, குரோத, லோப, மத, மக்ஷரம் எல்லாம் இருக்கு இல்லையா? சோ இந்த இத்தனை மாசுக்களையும் நாம கண்டிப்பாக கலை தெரிய வேண்டும். அதுதான் இந்த ஆத்மாவை கவர் பண்ணி இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது பகவானை பற்றியும், அவருடைய ரூபம், நாமம், செயல்கள், லீலைகள், அவருடைய தூய பக்தர்களுடைய செயல்பாடுகள், இவற்றையெல்லாம் நாம கேட்க கேட்க நமக்கும் பக்தி பாவத்துல நமக்கு முன்னேற்ற பாதை கிடைக்கிறது.
சோ அதனால என்ன நன்மைன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற குணாதிசயங்களா இருக்கக்கூடிய இந்த 6மே அது எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகும். பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் இல்லையா? இஸ் டிவோட்டீஸ் அண்ட் தேர் இன்டிமேட் ரிலேஷன்ஷிப். நம்ம சைத்தன்ய மகாபிரபு எடுத்திருந்தாலும் ஸோ அவருடைய அசோசியேட்ஸ் இல்லையா? சோ அது அவங்களுடைய லீலைகள் இதெல்லாமே சர்வபௌம பட்டாச்சாரியாவுக்கு வந்து அவர் கொடுத்த உபதேசம் இல்லையா? ஹி பீங் எ இம்பர்சனல். சோ வேதங்கள் எல்லாம் அவர் வந்து எடுத்து வைத்து அந்த வேதங்களுக்கு வந்து அவர் வியாக்கியானம் சொல்றத வந்து இவர் கேட்டுட்டே இருப்பார். ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது சர்வபௌம பட்டாச்சாரியா ஈ பீங் எ வெரி ஸ்காலர்லி பர்சன் இல்லையா? சோ சொல்லும் பொழுது நான் இவ்வளவு சொல்றேன் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சதா இல்லையான்னு கேட்கும் பொழுது நீங்க இவ்வளவு சைலண்டா இருக்கீங்களே அப்படின்னு அமைதி காத்து இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு மகாபிரபுவை கேட்கும் பொழுது மகாபிரபு சொல்வார், நீங்க சொன்ன வேதங்கள் எல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் நீங்க சொன்ன வியாக்கியானம் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. சோ இஸ் கெட்டிங் அவருக்கு அது இட் லைக் இட் அந்த வியாக்கியானம். ஏன்னா அனைத்துமே வந்து அருவத்தன்மையை ரெஃபர் பண்ணி தான் அவர் வந்து சொல்வார் இல்லையா? பகவானுக்கு ரூபம் உண்டு அப்படிங்கிறத வந்து அழகா அதுக்கப்புறம் ஹி வில் கோ பேக் அண்ட் கிவ் த கிளாரிபிகேஷன். அவரையுமே வந்து ஹி வில் பி அதாவது கரை சேர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அப்படி சர்மவ பட்டாச்சாரியுமே வந்து கரை சேர்க்கின்றார். சோ இப்படி பகவான் எவ்வாறு அந்த ரிலேஷன்ஷிப் ஈவன் ராமானந்த ராயோட வந்து பாத்தீங்கன்னாக்கா சமவாதம் நடக்கும் இல்லையா? சோ சமவாதம் ஆஹ் அவர் கொஷின்ஸா கேட்பார். அதற்கு ராமானந்த ராயும் வந்து விளக்கத்தை கொடுத்துட்டே இருப்பார் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒன் ஷுட் இவ்வாறு இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் கேட்கிறோம் இல்லையா? பகவத்கீதையை கேட்கிறோம், பாகவதம் கேட்கிறோம், சைத்தன்ய சரிதாமிரதம் கேட்கின்றோம். இத்தனையும் கேட்பதால் என்ன நன்மைன்னா நம்ம மனசு வந்து அமைதி அடைகின்றது. அமைதி எதனால் அடைகின்றது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற சுபாவங்கள் எல்லாம் நாம் ஆற்றக்கூடிய தவறுகள் நமக்கே உணர வரும். we will only realize what mistakes we do இல்லையா? எப்பவுமே நம்ம அடுத்தவங்களுடைய குறைகளை மட்டுமே நாம நோக்கக்கூடிய சுபாவத்தை கொண்டவர்கள் இந்த மனிதர்கள் எல்லாமே. ஆனால் ஒரு பக்தி பாதையில போகும் பொழுது தன்னிடம் என்ன குறை இருக்கிறது என்பதை வந்து ஒரு ஜீவன் வந்து கண்டிப்பாக அவன் வந்து ஆராய தொடங்குவான். அடுத்தவர்களுடைய குறையை வந்து கண்டுபிடிக்கிறத விட தன்னுடைய குறை எதனால இந்த சுச்சுவேஷன் நாம என்ன செய்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு உந்துதல் வந்து அந்த ஜீவனுக்கு கண்டிப்பாக வரும். அந்த 26 குவாலிட்டிஸ் நம்ம வந்து 16th சாப்டர் பகவத்கீதால வாசிக்கிறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்துல குற்றம் காண்பதில் வந்து விருப்பமின்மை, சோ மன்னிக்கக்கூடிய தன்மை, இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நாம கண்டிப்பா குற்றம் அடுத்தவர்களிடத்துல நாம குற்றம் காண்பதை விட நம்முடைய குறைகள் என்ன என்பதை நாம் அலசி ஆராய்ந்தால் வி ஷுட் ஒர்க் அவுட். எப்பவுமே மாற்றம் என்பது நம்மிடத்துல இருந்து வரணும், அடுத்தவங்க கிட்ட இருந்து வரணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்மிடம் மாற்றம் வந்தால் ஆட்டோமேட்டிக்கலி அடுத்தவங்க கிட்டயுமே அந்த மாற்றம் என்பது தானாக வந்து சேரும் இல்லையா? சோ இவ்வாறாக நம்ம ஒரு தெய்வீகமான குவாலிட்டிஸ் எல்லாமே இல்லையா? ஹியூமிலியேஷன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே வந்து ஹியூமிலியேஷன் இல்லையா? சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மையில இருந்தா ஒண்ணுல இருந்து ஒண்ணு இதை முடிச்சாதான் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒண்ணுன்னா நம்ம போக முடியும். எவ்ரி திங் இஸ் ரிலேட்டட். அந்த பண்புகளை நம்ம போய் பார்க்கும் பொழுது இல்லையா? சோ இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாம் நாம் டெவலப் பண்ணிட்டே வரும் பொழுது நாம ஆழ்ந்த அந்த கிருஷ்ண உணர்வுல வந்து நம்மளால நிலை பெற முடியும். சோ அப்போ நம்ம அந்த ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் பக்குவம் அடையும் பொழுது இறைநிலையை வந்து நம்மளால அடைய முடியும். சோ பகவானுடைய திருப்பாதங்களை சேர்வதற்கும் நமக்கு கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்க பெறுவோம். இதெல்லாம் வாழ்க்கையில நாம வந்து எதன் மூலியமா வந்து செயல்படுத்த முடியும்? ஸ்ரவணம் இல்லையா? கேட்டல். சோ எவ்வாறு கேட்கணும்? கவனத்தோடும் அடக்கத்தோடையும் கவனத்தோடையுமே கேட்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாகவதம் வந்து கேட்கறது அந்த ஒரு பாவத்தை கொண்டு கேட்கணும். சேலஞ்சிங் மோட்ல வந்து கேட்க கூடாது இல்லையா? சோ இந்த ஆசிரியர் என்ன சொல்லி கொடுக்கிறார் அப்படிங்கிற அந்த மோட்ல போய் கேட்கவே கூடாது. ஸோ அதாவது பிரபுபாதரே சொல்லியிருக்கார், மேபி சம் மிஸ்டேக்ஸ் நம்ம பண்றதுல, ஆனா ஷுட் ஹாவ் அந்த பாவம் வந்து இருக்கணும், கேட்கணும் அப்படிங்கிறது. ஈவன் டவுட்ஸ் கேட்டா கூட அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற நோக்கத்தோட டவுட் கேட்கணுமே ஒழிய அந்த நபருக்கு தெரியுமான்ற அந்த கொஸ்டின் மார்க் வந்து வச்சுட்டு கூடாது இல்லையா? த ரைட் இன்டென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. அப்ப நமக்கு அந்த பக்தி பாதையில போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். The most essential quality of bhakti which stands out in this section is that முக்கியமான ஒரு பண்பு எதுனாக்கா
லார்ட் பர்சனலி ரெசிப்ரோகேட்ஸ் வித் டிவோட்டிஸ் பிரிங்கிங் them க்ளோசர் டு him. இல்லையா? ஒரு தாய் எப்பவுமே வந்து தன் பிள்ளைகள் எல்லாமே தன்னோடு இருக்கணும்னு தான் ஆசைப்படுவா இல்லையா? அது போலதான் தாய் தந்தை எல்லாமே நமக்கு அந்த எம்பெருமான் தான். சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து பகவான் நாம் எந்த அளவுக்கு அவரிடத்துல அன்பு கொண்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டு நாம பக்தியை செலுத்துறோமோ பகவானும் அவ்வாறே நமக்கு வந்து திரும்பவும் வந்து அவர் அருள் பாலிக்கிறார். சோ அதனால நாம பகவான் இடத்துல இன்னும் ரொம்ப ரொம்ப கிட்ட போக முடியும். பத்தி இந்த இடத்துல சாரி ஒரே நிமிஷம் எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. இதுதான் நாம இந்த சாப்டர்ல படிக்க போறோம். சிம்பிளிசிட்டி ஆஃப் பக்தி. ஸோ இந்த சிம்பிள் அப்படிங்கிற அந்த வேர்டை ஞாபகம் வச்சுக்கும் பொழுது எனக்கு ஒன்று மட்டும் பிரபுபாதருடைய எழுத்துக்கள்ல வந்து சில இடங்கள்ல எல்லாம் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஞாபகத்துக்கு வருது. எப்பவுமே நாம வாழ்க்கையில சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நாம எல்லாமே வாழணும் இல்லையா? ஆன வரைக்கும் எவ்வளவு நாம எளிமையா இருக்கிறோமோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? சோ எளிமையா இருக்கக்கூடிய அந்த பண்பு, மேலும் வந்து ஹை திங்கிங். ஹை திங்கிங்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மேன்மையான அந்த தாட்ஸ் இல்லையா? அதாவது உணர்வுகள் என்பது எல்லாமே ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். அப்படின்னா நாம் எந்த பௌதீக செயலை ஆற்றினாலும் இறை உணர்வு கொண்டு ஆற்றக்கூடிய தன்மை, அதுதான் வந்து த ஹையர் குவாலிட்டிஸே. பௌதீகத்தை நாம பௌதீகமான மனநிலை கொண்டே ஆற்றினால் அது இட் இஸ் த லோயர் இல்லையா? இட் இஸ் ரிலேட்டட் டு புலன் நுகர்ச்சி அப்படின்ற அந்த ஒரு நிலைக்கு வந்துடும். ஸோ இந்த சிம்பிளிசிட்டி, கிருஷ்ணா அக்செப்ட் எனி திங் ஆஃபர்ட், இந்த ஒரு ஸ்லோகத்துல நாம என்ன படிக்கிறோம்னா நாம அன்பு கொண்டு பக்தி கொண்டு பகவானுக்கு நாம் வந்து எதை ஆஃபர் எனி திங் ஆஃபர்ட் வித் டிவோஷன் இல்லையா? அந்த எனி திங் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, எதை வேணாலும் நம்ம ஆஃபர் பண்ண முடியாது இல்லையா? ஸோ விச் இஸ் அக்செப்டபிள், அதை தான் நம்ம வந்து சாஸ்திர விதிகள் பிரகாரம் பகவானுக்கு எதெல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் நாம கண்டிப்பா ஆஃபர் பண்ணலாம். ஒரு இலை, ஒரு பூ, அதுக்கப்புறம் ஒரு கனி, நீர், இதை வந்து ஆஃபர் பண்ணாலுமே அதுக்காக நம்ம எப்பவுமே ஒரே இலை ஒரு பூ அந்த மாதிரி கொடுக்கணும் இல்லை. இஃப் யூ ஆர் அஃபோர்டபிள், உங்க சக்திக்கு ஏற்றவாறு உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து அன்பு கொண்டு அவருக்கு வந்து ஆற்ற வேண்டும் இல்லையா? பக்தியும் அன்பும் கொண்டு. ஜிஸ்ட் ஆஃப் த வர்ஸ் இந்த இதுல வந்து எஸ்டாப்ளிஷ் தட் ஹி இஸ் ஒன்லி என்ஜாயர் இல்லையா? பகவான் தான் எல்லாமே சுகிக்கிறார். எப்படி இந்த உடல்ல வந்து அநேக பாகங்கள் இருக்கிறதோ இந்த உடல்ல வந்து அநேக பாகங்கள் எல்லாமே ஒத்துழைச்சா மட்டும்தான் ஒரு செயலை ஆற்ற முடியும். அந்த செயலினால் இந்த ஜீவன் வந்து மனநிறைவு அடைகிறது இல்லையா? அது போல நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து வந்த பின்ன பகுதிகள். நம்ம தனித்து வந்து எதையுமே சுகிக்க முடியாது இல்லையா? ஈஸ் அ சுப்ரீம் என்ஜாயர், அனைத்திற்கவே உரிமையாளரும் அவர் தான். அதனால நாம் ஆற்றக்கூடிய எந்த ஒரு அதாவது செயல்பாடா இருந்தாலும் பகவானுடைய பக்தி தொண்டுல அதுல வரக்கூடிய அந்த ஆனந்தத்தை பகவான் தான் வந்து சுகிக்கின்றார். சோ யக்னங்கள் செய்யும் பொழுது கூட பகவான் தான் சுகிக்கின்றார் இல்லையா? யாக சக்கரத்தை பத்தி நம்ம படிச்சிருக்கோம், 4th சாப்டர்லயே வருது இல்லையா? சோ வேதங்கள் எல்லாம் பகவானால் வந்து பிரம்மருக்கு வழங்கப்பட்டது இல்லையா? அந்த வேதங்கள் எல்லாம் என்ன எடுத்துரைக்கின்றது? நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் வர்ணாசிரமத்தின் அடிப்படையில இல்லையா? சோ சூத்திரர்கள் வந்து உழைப்போர்கள் மற்றும் வந்து விவசாயிகள், இவங்க வந்து வைசியர்கள் இல்லையா? இவங்க எல்லாமே நிலத்துல உழுது காலத்திற்கேற்றவாறு இல்லையா உழுது. இந்த மழை வந்தாதான் விளைச்சலே. அதற்கு வந்து பிராமணர்கள் யக்னங்களை வளர்த்து அதனால மழையினால விளைச்சல் இல்லையா? இந்த விளைச்சலால தானியங்கள் எல்லாம் வந்த போது உணவு படைக்கும் பொழுது நாம அதை வந்து பகவானுக்கு நைவேத்தியமாக படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாம வந்து ஸ்வீகரிக்கணும் இல்லையா? ஏன்னா ஈவந்தோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வெஜிடேரியனா இருந்தாலுமே அதுலயுமே வந்து நம்ம சிறு பாவம் என்பது அடங்கியிருக்கு இல்லையா? அதை நீங்க பெற்று அப்படிப்பட்ட உணவை தான் நாம கண்டிப்பா வந்து ஏற்றுக்கணும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு ஸ்லோகம் வந்து ஞாபகம் வருது இல்லையா? சோ த டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட் ஆர் ரிலீஸ் ஃப்ரம் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப், அப்படிப்பட்ட உணவை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்து நாம நீக்கப்படுகிறோம். எந்த மாதிரி உணவு? இஃப் தே ஆர் ஆஃபர்ட் ஃபுட் விச் இஸ் ஆஃபர்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் த சாக்ரிஃபைஸ் இல்லையா? அதாவது இறைவனுக்காக அர்ப்பணித்த அந்த உணவை நாம ஸ்வீகரிக்கும் பொழுது நமக்கு பாவ விளைவுகளில் இருந்து நமக்கு
விடுதலை கிடைக்கிறது. ஆனா நம்முடைய புலன் திருப்திக்காக வந்து நாம செய்யக்கூடிய உணவு வந்து நமக்கு பாவத்தையே சேர்க்கும். ஏன்னா அது பாவம் நீங்கப்பட்ட உணவு அல்ல. இறைவனுடைய அதாவது இறைவன் அதை ஸ்வீகரித்தால் ஒழிய அந்த உணவு வந்து பாவத்திலிருந்து நீக்கப்பட்ட உணவு கிடையாது அப்படிங்கிறத நாம் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். சோ சயின்ஸ் சைன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் இதை வந்து புத்தியுள்ள மனிதன் வந்து செய்யறது. அதனால எப்பவுமே அவங்க வந்து engages in Krishna's loving service to achieve permanent bliss, the abode of eternal happiness. அதாவது பகவானுக்கு எப்பவுமே திருத்தொண்டு புரியக்கூடிய அவருடைய நித்தியமான உலகத்துல வந்து அங்கே சென்றும் சேவை புரிவதற்கான அந்த இலக்கை நோக்கி அந்த பக்தன் வந்து செயல்படுகின்றார். சோ பக்தி வந்து சுலபம் தான். ஆனா அது செயல்படுத்துறது, அன்றாட பயிற்சி செய்யறதுதான் வந்து கொஞ்சம் கடினமானது இல்லையா? சோ காலையில இருந்து மங்களாரத்தி நம்மளால பார்த்து சேமிச்சுக்க முடியும் இல்லையா? வீட்டுல நாம் அன்றாடம் செய்யக்கூடிய உணவையே பகவானுக்கு நைவேத்தியமாக படைச்சு நம்மளால சாப்பிட முடியும் இல்லையா? ஆனா அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் வந்து நாம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும் இல்லையா? சோ ஒன்லி குவாலிஃபிகேஷன் வந்து அதுக்கு வந்து நம்ம தூய்மையான ஒரு மனதை கொண்டு இறைவனிடத்துல நாம அப்பொழுது நாம் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு பக்தி தொண்டுமே தூய்மை அடையும். அப்ப நம்மளால சுலபமா செயல்படுத்த முடியும். சோ ஆனா அந்த மாதிரி ஒரு உணர்வு இல்லைன்னாக்கா நோ அதர் குவாலிஃபிகேஷனே தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒன்லி பக்தி கேன் பி அட்டெண்டட் பை த புவரஸ்ட் டு புவரஸ்ட், நோ மேட்டர் வேர் ஒன் இஸ் வேர் ஒன் இஸ் அண்ட் வாட் ஒன் இஸ். அவர் அதாவது ஒருவர் எந்த நிலையில் இருந்தாலும், அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் கூட, அதாவது ரொம்பவுமே ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் கூட, அவர் பக்தராக இருந்தா கண்டிப்பாக அவரால வந்து அடைய முடியும். குச்சேலரை எடுத்துக்கலாம் இல்லையா? குச்சேலர் கிட்ட என்ன ஒண்ணுமே கண்ணன் மீது அதீத பிரேமையை கொண்டவர் இல்லையா? பக்தி கொண்டவர். சோ அவருடைய மனைவி கண்ணனை பார்த்து நம்முடைய இந்த தரித்திரமான நிலைக்கு வந்து ஏதாவது ஒரு விடிவு காலம் கிடைக்காதா, கண்ணனிடத்துல சென்று உதவி கேட்டு பெற்று வாருங்கள்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்த சிறு அவளை வந்து அது சரிப்படுத்தி இல்லையா, தயார்படுத்தி அந்த அழுக்கான அந்த அதாவது அந்த அங்கவஸ்திரம் இருக்கு இல்லையா, அதுல கட்டி அனுப்புறாங்க இல்லையா, அவர் மேல போட்டிருக்க அந்த துண்டுல. ஆனா அதையுமே அங்க சென்ற பிறகு அதை கொடுக்கறதுக்கு அவர் ரொம்ப சங்கோஜப்படுவார் இல்லையா? ஏன்னா ஏழ்மையான நிலை, அதாவது கிழிஞ்ச ஆடை, நிறைய திச்சு போட்ட ஆடை இல்லையா? அப்படி வரும்போது கண்ணனுக்கு இது தெரியும். ஆனாலும் அந்த அவலை அவர் வாங்கி சாப்பிடுவார். ஒரு பிடி அவல் அவங்களுடைய வீடு பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அன்பு கொண்டு எதையுமே எதிர்பார்க்காமல் அங்கே வந்த குச்சிலருடைய அந்த பிரேமை இறைவன் வந்து மெச்சுகிறார். அதனால ஏழ்மை என்பது நம்முடைய பௌதிக ஏழ்மையா பத்தி நம்ம யோசிக்கவே கூடாது. எப்பவுமே இறைவனுக்கு பக்தி நாம ஏழையாக இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல நம்ம ஏழை ஆயிட்டோம்னா நாம இங்க பௌதிகத்துல எவ்வளவு பணக்காரரா இருந்தாலும் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால we should not become the poor in the spiritual activities. ஓகே, சோ அது ஒண்ணு. மேலும் கிருஷ்ணா அக்செப்ட்ஸ் அதனுடைய கண்டினியூவேஷன் பக்தி கம்பேர்ட் டு அதர் ப்ராசஸ். ஸோ கர்ம ஞானம் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்பொழுது பக்தி வந்து சுலபம் தான் செயல்படுத்துறது இல்லையா? சோ அதுக்கு ஒண்ணு நம்ம ஸ்பெஷலா வந்து இப்ப வந்து ஞானம்னா நம்ம உட்கார்ந்து படிச்சு வேதங்கள் விற்பனர் ஆகணும், புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? நிஷ்காம கர்மயோகி ஆகிறதும் வந்து அவ்வளவு சுலபத்துல முடியாது. ஏன்னா கர்மகாண்டா மூடு நிஷ்காம கர்ம யோகம் ஆகணும்னா நிறையவே பக்குவம் வேண்டும் இல்லையா? யோக நிலை, அஷ்டாங்க யோக பயிற்சிகள், சோ மனச புலன எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி யோக பயிற்சி, அதற்கு ஒருத்தருடைய வழி நடத்துதல், இதெல்லாமே தேவை. அப்படி வழி நடத்தினாலும் அந்த ஒரு ப்ராசஸ்ல வந்து நம்ம வெற்றி கொள்வோம் என்பது எந்த ஒரு கேரண்டியுமே கிடையாது இல்லையா? சோ இப்படி இதெல்லாமே கடினமான பாதைகள். ஆனா பக்தி வந்து சுலபமானது. ஆனா அதை வந்து பயிற்சி செய்யணும். அதான் ரொம்ப ரொம்ப அவ்வாறு இந்த 3 விதமான கர்ம ஞான யோகம் இது எல்லாமே வந்து இறுதியில வந்து பக்தியில வந்து நிறைவடைந்தால்தான் அந்த யோகமே வந்து முழுமை அடையும். இந்த 3 மட்டுமே நம்ம செய்தால் கூட, அதாவது முழுமையடையாத யோகியாக மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நாம திரும்பி வருவோம் இல்லையா? சோ கிருஷ்ணா வாண்ட்ஸ் ஒன்லி லவ்விங் சர்வீஸ், நத்திங் மோர், ரெஸ்பெக்ட் ஆஃப் த குவான்டிட்டி ஆர் டைப் ஆஃப் ஆப்ஜெக்ட். பகவான் நம்மகிட்ட என்ன கேட்கிறார்? அன்பு கொண்டு சேவை கேட்கிறார். அவருக்கு அன்பு கொள்றதுக்கு யாரும் இல்லையா என்ன? கண்டிப்பா அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷனே கிடையாது அவருக்கு. ஆனா
அந்த அன்பை நாம் அவரிடத்தில் கொள்ளும் பொழுது அதனால அடையக்கூடிய பலன் நமக்குத்தான் நன்மை இல்லையா? அதற்காகத்தான் பகவான் அதை எதிர்பார்க்கிறார். நமக்கு நன்மை செய்யணுன்றதுக்காக தான் அதை எதிர்பார்க்கிறார். சோ அதனால நம்ம ஒரு சிறு இலை எது கொடுத்தாலுமே பகவான் ஏத்துக்கிறார். பட் நோ ஆஃபரிங் இஸ் அக்செப்டட் ஹவெவர் பிக் மேபி ஃப்ரம் எ நான் டிவோட்டி. பக்தர் அல்லாதவர்கிட்ட நீங்க எவ்வளவுதான் நீங்க வந்து படையல் பண்ணாலும் அதை கண்டிப்பா எடுத்துக்க மாட்டார். ஏன்னா அங்க பாவமே கிடையாது. there இஸ் நோ ரிலேஷன்ஷிப் இல்லையா? சோ 5 டைப்ஸ் ஆஃப் ரசாஸ் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நீங்க நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கலாம். சாந்த, சாக்கிய, வாத்சல்ய, மாதுரிய, அடுத்து வந்து தாஷ்ய, இந்த 5 விதமான பிரைமரி ரசாஸ், முதன்மை ரசங்கள்ல பகவான் இடத்துல நாம எந்த மாதிரியான ஒரு அதாவது நட்பு கொண்டு நாம பழகிறோன்றது நம்ம அவரை குழந்தையாவும் பார்க்கலாம் இல்லையா? இல்ல நாயிகா பாவத்திலயுமே நம்ம அவரை வந்து நேசிக்கலாம். இல்ல வந்து ஒரு தாசனுக்கு தாசனாகவும் நாம் அவருக்கு சேவை புரியலாம் இல்லையா? இல்ல நண்பனாகலாம். இல்லைன்னா எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாத ஒரு அதாவது பசு போலையும் புல்லாங்குழல் போலையுமே நாம அவருக்கு ஒரு சேவை தொண்டு புரியறதுக்காகவும் நம்ம இருக்கலாம். சோ இந்த 5 ரசங்கள்ல ஏதோ ஒண்ணு ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா இருக்கணும் நமக்கு. அப்ப நாம கொடுக்கக்கூடிய எதையுமே பகவான் ஸ்வீகரிக்கிறார். ஆனா உறவு முறையே இல்லாம வெறுமனே வைச்சாலும் அதுல வந்து கண்டிப்பா பகவான் அதை ஸ்வீகரிக்கிறதே இல்ல. ஏதோ கடமைக்காக நம்ம வைக்கிறதுல பகவான் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டார். சோ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் வேர்ட் பக்தி. இந்த ஸ்லோகத்துல 2 முறை வந்து பக்தி பக்தின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த பக்தாயா இல்லையா? 2 முறை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் அப்படின்றது இந்த இடத்துல ரொம்ப so want to declare empathetically that bhakti is the only means அப்படின்னா ஏன் பண்ணி அந்த ரெண்டு வாட்டி பக்தி பக்தின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா பக்தி ஒன்று மட்டும்தான் பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது. வேற எதுவுமே நமக்கு நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது கிடையாது. நோ அதர் கண்டிஷன் இல்லையா? நீ வந்து அதாவது ஒரு ஞானியா, இல்ல வந்து நீ ஒரு பணக்காரனா, ஏழையா, இல்லையா நீ ஒரு பிராமணனா, எதையுமே வந்து அவர் வந்து எதிர்பார்க்கறது கிடையாது. there is no qualification. பகவான் முன்னாடி எல்லா உயிர்களுமே சமமானதுதான். ஏன்னா எல்லாமே அவருடைய படைப்பு தான். ஆனா அவரிடத்தில் நாம் எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்றோமோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. These conditions can induce the Lord to accept any offering. இல்லையா? அதாவது மேல இருக்கக்கூடிய இப்ப ரிச் பர்சன் பண்ணக்கூடிய வைபவங்களை மட்டும்தான் பகவான் ஏத்துப்பாரா? புவரா இருக்கிறவங்க ஏதாவது ஒரு கிளாஸ் தண்ணி வச்சாலும் பகவான் ஏத்துக்க மாட்டாரா? அப்படிலாம் கிடையாது. எவ்வாறு நாம் அவருக்கு தொண்டு புரிகிறோம் என்பதுதான் மிக முக்கியம். பக்தி இஸ் நெவர் கேஷுவல் இல்லையா? அப்படியே செல்தகை அப்படின்ற மாதிரி எப்படி வேணாலும் இப்ப பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தா எப்படி ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இல்லாம போறோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. there should be some process. we should follow our senior devotees, ஆச்சாரியாஸ் என்ன சொல்லி போயிருக்காங்களோ அதை அப்படியே நாம வந்து ஃபாலோ பண்ணி பக்தியை வந்து பக்குவமான முறையில நம்ம செயல்படுத்தணும். அதனால கேஷுவலா எடுத்துக்க கூடாது. இட் ஷுட் பி லைக் அபிஷியலா என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணணும். ஏன்னா அது நித்தியமான ஒரு முறை நாம அந்த பக்தி பாதை வந்து என்ட்ரி ஆயிட்டோம்னு வச்சுக்கோ. இட்ஸ் லைக் ஒன் வே. ஒரு அந்த இறுதி வந்து பகவானுடைய திருப்பாடல் இல்லையா? ஒரு முறை நாம பகவான் நம்ம கையை பிடிச்சிட்டாருன்னா விட மாட்டார். நம்ம அப்படியே கண்டினியூஸா போறதுக்கான அந்த மார்க்கம் கிடைக்கும் இல்லையா? ஸ்டெப் பை ஸ்டெப். இட்ஸ் அ டைரக்ட் ஆக்ஷன் இன் சர்வீஸ் இல்லையா? பகவான் பூர்ணமானவர் அவர். ஸோ அவருக்கு தொண்டு புரியறது வந்து டைரக்ட் சர்வீஸ். ஸோ தர் இஸ் நத்திங் இன்டைரக்ட் எல்லாம் இல்லையா? ஸோ எல்லாமே காலையில மங்களாரத்தி பாக்குறோம் இல்லையா? குரு பூஜை பாக்குறோம், பாகவதம் கேட்கின்றோம், நைவேத்தியம் பண்றோம் பகவானுக்கு. இதெல்லாமே டைரக்ட் தான், எதுவுமே இன்டைரக்ட் கிடையாது இல்லையா? சோ அதனால எல்லாமே டைரக்டா நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து செய்யறதுனால பாவத்தை நாம கொண்டு போகணும். சோ நித்தியமான ப்ராசஸ் இது. எப்பவுமே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ப்ராசஸ். சோ இப்ப எதை வேணாலும் எடுத்துக்கு வரா, எனிதிங் ஆஃபர்ட் அப்படின்னும் பொழுது அதாவது விதண்டவாதம் பண்ணக்கூடியவங்க சொல்லுவாங்க இல்லையா? நான்வெஜ் இதை வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு சொல்லிட்டு, தட் அண்ட் ஆல் இஸ் நாட். அதனாலதான் வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் எதெல்லாம் அக்செப்டடோ அது மட்டும் பகவானுக்கு நாம வைக்கலாம். சோ ஷீல பிரபுதர் எழுதுறார் இந்த பர்பட்ல வந்து ப்ரோஹிபிட்டட் ஐட்டம்ஸ் அப்படின்ட்டு. if one wishes to engage in devotional service to the supreme in order to be purified and to reach the goal of life இல்லையா? கோல் ஆஃப் லைஃப் என்ன? பகவானுக்கு எப்பொழுதுமே நித்திய தொண்டு ஆற்றக்கூடிய பாக்கியத்தை நாம பெறணும்.
இல்லையா? எப்படி நம்ம சைத்தன்ய பிரபு வந்து இன்னொரு படி மேல, நாதனம் நாச்சனம் நா சுந்தரி கவிதாம்பா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்தி ஹை அன்இன்டரப்டட் இல்லையா? இந்த ஒரு அன்மோட்டிவேட்டட் அப்படின்னா, அன்மோட்டிவேட்டட்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஆற்றக்கூடிய அந்த ஜென்மனி மம ஜென்மனி இல்லையா? திரும்ப திரும்ப நான் பிறந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நாதனம், எனக்கு செல்வம் வேண்டாம் இல்லையா? எனக்கு என்னை வந்து பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் வேண்டாம், எனக்கு ஒரு பெண் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். எனக்கு மீண்டும் மீண்டும் எடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து எம்பெருமான் அருளினாலும் நான் அதை ஸ்வீகரிக்க தயாராக இருக்கின்றேன். சோ ஏன்னா அவருக்கு திருத்தொண்டு புரியணும். எவ்வாறு திருத்தொண்டு புரியணும்னு நினைக்கிறாரு? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி, எந்த உள்நோக்க மோட்டிவேட்டட் இல்லையா? சோ இது நம்ம எப்படி ஒரு பிசினஸ் மாதிரிதான் நம்ம எல்லாருமே தேவர்களிடத்துல கூட நம்ம என்ன பண்றோம்? எனக்கு இது பண்ணா அது செய்யற இல்லையா? சோ பிள்ளையாருக்கு நம்ம வந்து 101 தேங்காய் உடைக்கிறோம்னு சொல்றோமா? என்ன நமக்கு இந்த காரியத்தை தடை நீக்கி கொடுத்தா பிள்ளையாரு செய்யறோம். ஆனா அன்பு கொண்டு பிள்ளையார்கிட்ட போறோமா? கிடையாது இல்லையா? சோ அங்க எல்லாமே நாம பிசினஸ் தான் நம்ம பண்றோம். ஸோ பிசினஸ் டீலிங்ல வந்து பக்தி இஸ் டோட்டலி, அதாவது இரு துருவங்கள் என்றுதான் சொல்லலாம். பக்தி இருக்கிற இடத்துல எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. பக்தி இல்லாத இடத்துல மட்டும்தான் இந்த பௌதீக எதிர்பார்ப்புகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்த இடத்துல பகவானுக்கு திருத்தண்டு புரியணும். அதுதான் ஒருத்தருக்குடைய வாழ்க்கையில வந்து உயர்வான கோல். and then one should find out what the Lord desires of him. இல்லையா? அவங்க வந்து பார்க்கணும் பகவான் நம்ம கிட்ட எதை எதிர்பார்க்கிறார் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். One who loves Krishna will give him whatever he wants and he avoids offering anything which is undesirable and unasked. இல்லையா? அவர் எக்ஸாம்பிள் மீட், ஃபிஷ், எக்ஸ் should not be offered to Krishna. Such things as he should have said so. இல்லையா? அதெல்லாம் அவர் ஆசைப்பட்டு சொல்லிப்பார் இல்லையா? சோ குணத்ரய விபாக யோகம் அதுலயும் நம்ம படிக்கிறோம் இல்லையா? 3 வகையான சாத்விகமான உணவு, ரஜோ குணத்துக்கு இருக்கக்கூடிய உணவு, குணத்ரய விபாக யோகத்துல. அடுத்து வந்து அஜ்ஞானம், தாமசிக்க குணத்துல இருக்கக்கூடிய உணவு வகை இல்லையா? ஜூசியா இருக்கக்கூடிய பால் பொருட்கள் இது எல்லாமே வந்து சத்துவமான இயல்புடைய உணவுப் பொருட்கள். அதை சாப்பிடும்போது நமக்கு வலிமை எல்லாமே வருது இல்லையா? ஆரோக்கியம். அதே ரஜோ வந்து பாத்தீங்கன்னாக்கா எரிகின்ற உணவுகள், புளிப்பு, மிக காரம், கசப்பு இதெல்லாம் கூட நாம ஹை லெவல்ல படிச்சிருக்கோம். சோ அந்த மாதிரி உணவுகள் கூட நாம கண்டிப்பா பகவானுக்கு படைக்கவே கூடாது. சோ நம்ம எங்கேயாவது பகவானுடைய பிரசாதத்தை நீங்க ஸ்வீகரிக்கும் போது பார்க்கலாம், நிறைய நெய் இல்லைன்னா காரமே இருக்காது. நல்ல டேஸ்டா இருக்கும், ஆனா காரம் இருக்காது. ஒரு மாதிரி நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்கும். அதே மாதிரி தாமசிக் உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சன் ஸ்மெல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த எல்லாம் போட்டு நம்ம பண்றோம் இல்லையா? அது எல்லாமே பஞ்சன் ஸ்மெல்ல தான் வரும். சோ அப்படிப்பட்ட உணவுகள், அண்ட் தென் தொடக்கூடாத உணவுகள் இல்லையா? ஊசி போன பழையது இதெல்லாமே வந்து அதாவது தாமசிக் உணவு வகைகள். அப்படிப்பட்ட உணவு வகைகள் எல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து தாமசிக் இயல்பு தான் அதிகமாக வளரும். எரிகின்ற உணவு வகைகள் எல்லாம் சாப்பிடும்போது அவங்க கிட்ட ரஜோகுணம் வந்து அதிகரிக்கும். சாத்விகமான உணவை உண்ணும் பொழுது அவர்கள் வந்து சாத்விகமான குணாதிசயம் வந்து வளரும். சோ நம்ம எல்லாமே எந்த குணாதிசயத்துல இருந்தாலும் நாம அட்லீஸ்ட் சாத்விக குணத்துக்கு வரும் பொழுது பக்தியில வந்து நம்மளால வந்து ஒரு பேலன்ஸ்டு பொசிஷனுக்கு வர முடியும். அதுல இருந்து நாம சுத்த சத்துவ நிலை, அந்த நிலையை அடையறதுக்கு நம்மளால முயற்சிக்க முடியும். சோ டைரக்டா தாமசிக்ல இருந்து சத்துவத்திற்கோ இல்ல வந்து ரஜோல இருந்து தாமசிக்கோ வந்து போக வந்து முடியும். இந்த பிராக்டிஸ் எல்லாம் பண்ணாம நம்மளால வந்து மேன்மையான அந்த குணாதிசயத்தை அடைய முடியாது அப்படிங்கறத வந்து நாம் நன்னா தெரிஞ்சுக்கணும். ஸோ வெஜிடபிள்ஸ், கிரெயின்ஸ், ஃப்ரூட்ஸ், மில்க், வாட்டர் இதெல்லாம் தான் வந்து வேத சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. ஏன் பகவத்கீதையிலுமே நாம அந்த ஸ்லோகங்களை நாம வாசிக்கிறோம். இதெல்லாம் வந்து பகவான் வந்து நமக்கு உணவாக கொடுத்திருக்காரு இல்லையா? சோ ஏன் நமக்கு வந்து ஒரு உயிரை நாம கருணை உள்ளம் கொண்டவர்கள், அப்ப நாம ஒரு உயிரை கொல்வது பாவம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நான்வெஜ் கண்டிப்பா கம்பேஷனே இருக்காது இல்லையா? 4 டைப் ஆஃப் அதாவது இந்த 4 ரெகுலேஷன்ஸே நம்ம இந்த இடத்துல ஹிட் பண்றதுக்கான காரணம் அதுதான் இல்லையா? அதாவது கருணையற்ற உள்ளம் கொண்டவர்கள் தான் இந்த மீட் ஈட்டிங்ல. சோ
whatever else we eat cannot be offered to him since he will not accept it. Thus we cannot be acting on the level of loving devotion which offers foods. இல்லையா, ஒரு பக்கம் நான் பக்தின்னு சொல்றேன், இன்னொரு பக்கம் நான் இந்த பக்கம் அதாவது கருணையற்ற செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கேன். ரெண்டுமே வந்து கான்ட்ரடிக்ட் இல்லையா? அப்ப பக்தி என்பது அங்க மேன்மையான ஒரு நிலையில கண்டிப்பா இருக்காது அந்த நபருக்கு. சோ ஈவன் ஐ திங்க் இப்போ நம்ம பார்த்தோம் அந்த 13th ஸ்லோகம், கிருஷ்ணா எக்ஸ்பிளைன்ஸ் ஒன்லி த ரிமைன்ஸ் ஆஃப் த சாக்ரிஃபைஸ் ஆர் பியூரிஃபை. அவருடைய கடைக்கண் பார்வையால அந்த நைவேத்தியத்தை தான் நாம பிரசாதமாக ஸ்வீகரிக்கணும் இல்லையா? அதை நாம் உண்ணும் பொழுதுதான் ஆன்மீகத்துல வந்து, ஏன்னா அது பாவம் நீக்கப்பட்ட உணவு, அதை உண்பதால் நமக்கு ஆன்மீகத்துல வந்து நம்மளால முன்னேற்றமாக செல்ல முடியும். அப்போ ஆன்மீகத்துல முன்னேற்றமா செல்வதற்கு முன்னாடி எல்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? தடை கற்கள், பாவங்கள் தான் நமக்கு வந்து தடை கற்களாக நிற்கும். சோ அந்த பாவங்கள்ல இருந்து நாம வந்து வெளியில வரணும்னா பாவம் நீக்கப்பட்ட உணவை நாம எடுத்துக்கணும். those who do not make an offering of their food. இப்ப நாம வீட்டுல சமைக்கிறோம், அதை இறைவனுக்கு படைக்காம நாம சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வெறுமனே பாவத்தை மட்டும் நாம உண்கின்றோம் அப்படின்ட்டு பகவத்கீதையில 3வது அத்தியாயத்துல 13வது ஸ்லோகத்துல பகவான் அழகா எடுத்துரைக்கிறார் இல்லையா? இன் அதர் வேர்ட்ஸ், தேர் வெரி மவுத்ஃபுல் இஸ் சிம்பிளி டீப்பனிங் தேர் இன்வால்மெண்ட் இந்த, அப்படின்னா அவங்களுடைய நாவினுடைய சுவைக்கு அடிமையாகும் பொழுது என்ன ஆகுறாங்கனாக்கா, அந்த உணவை வந்து உண்டு உண்டு அதிகமாக்கி அவங்க வந்து இந்த கட்டுண்ட நிலையை வந்து அவர்கள் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அதுதான் யக்ன சிஷ்டான சாந்தோ முச்சதே சர்வ கில்பிஷைஹி புஞ்சத்தே தே ஆகம் பாப்பா எத் பச்சந்தி ஆத்ம காரணாத் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் அந்த ஸ்லோகம் இல்லையா? சோ யக்ன சிஷ்டா, அதாவது ஃபுட் டேக்கன், யக்னங்கள் இறைவனுக்காக படையல் பண்ண, அதாவது சமர்ப்பித்த அந்த உணவு ஆசீன, அதை உண்பவர்கள், சாந்த சாந்த பக்தர்கள், முச்சந்தே அவங்களுக்கு என்ன விடுதலை கிடைக்கும் ரிலீஃப்னா, சர்வ அப்படின்னா அனைத்து, கில்பிஷை மீன்ஸ் பாவங்கள், முஞ்சதே என்ஜாய் தே, அதாவது அதனால் அவர்கள் கொள்கிறார்கள். ஆனால் அதாவது அகம, அதாவது கிரீவியஸ் சின்ஸ், பாவங்கள், பாப சின்னர்ஸ், அதாவது பாவத்தை செய்தவர்கள், பச்சந்தி ப்ரிப்பேர் ஃபுட், அவங்களுடைய சொந்த புலனுடைய நுகர்ச்சிக்காக செய்யக்கூடிய அந்த உணவு வகைகள் அவங்க வந்து பாவத்தையே உண்கிறார்கள் அப்படிங்கறதை வந்து பகவான் ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்தின் வாயிலா நமக்கு எடுத்து வைக்கிறார். ஆட்டிடியூட், இதுதான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொன்னேன், பாவம் இல்லையா? சோ ரிலேஷன்ஷிப் இல்லாம நாம உணவு வந்து பகவானுக்கு வந்து படைக்கும் அப்படின்னா நம்ம எடுத்த உடனே பகவான்கிட்ட அந்த அளவுக்கு பக்தி இருக்காதே இல்லையா? ஒரு கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கிறவங்களுக்கு பாவம் என்பது கண்டிப்பா வராது இல்லையா? ஆனா அதை வந்து படிப்படியா நம்ம வந்து பயிற்சி செய்யும் போது வரும். அப்ப பகவான்கிட்ட கேட்டுக்கணும், பகவானே எனக்கு மீது ஈடுபாடு கொண்டு, உன் மீது அன்பு கொண்டு, பக்தி கொண்டு உனக்கு இந்த படையலை நான் உனக்கு சாற்றணும்னு நினைக்கிறேன், அதற்கான மனதை எனக்கு கண்டிப்பாக வழங்குவாயாகன்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட நம்ம கேட்கணும். எதெல்லாம் நம்ம கேட்கணும் பகவான்கிட்டன்னா, ஆன்மீக முன்னேற்றத்திற்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் பகவான்கிட்ட கேட்கறதுக்கு நமக்கு உரிமை உண்டு. பௌதீக முன்னேற்றத்திற்கு கூட வந்து கேட்டா பகவான் கொடுக்கிறார், ஆனா அது நமக்கு பந்தப்படுத்தும். அதை பகவான் நம்மள கண்டிப்பா என்ற நம்பிக்கையில நாம நம்முடைய கடமையை ஆற்றி கொண்டு சென்றாலே அதுல நாம பக்குவம் அடைவோம். The most important element in preparation, serving and offering is love. இல்லையா? அன்பில்லாம படைக்கக்கூடிய, அன்பில்லாமல் வந்து, அதாவது நம்ம உணவு செய்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? சமைச்சுட்டே இருக்கும்போது அடுத்தவங்களை திட்டிகிட்டே இருப்போம், அங்க வந்து டிஸ்கஷன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா பிரஜல்பா பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அப்பதான் டிஸ்கஷன்ஸே வரும், பிரஜல்பா. இதெல்லாம் நம்ம பகவான பக்தி செய்யக்கூடிய மந்திரங்களை சொல்லலாம் மனசுல, முடியலையா அட்லீஸ்ட் அந்த போக்கஸ்டா வந்து அந்த ப்ரிப்பரேஷன், இது இறைவனுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய அதாவது ஒரு உணவு வகை அப்படின்னு மனசு அதுல லயித்து நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் அதையே வந்து அன்பு பகவானுக்கு வந்து அதை வந்து ஒரு பிளேட்ல வந்து அழகா வச்சு அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு போறது. அதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஆஃபரிங் மந்த்ரா சொல்லி அன்பு கொண்டு நாம அவருக்கு வந்து ஆஃபர் பண்றோம். ஸோ இதுதான் வந்து ப்ராப்பர் ஆட்டிடியூட். ஏதோ ஒண்ணு நம்ம எங்கேயோ ஆலோசனையில இருப்போம், எடுத்துட்டு போயிட்டு இறைவன் முன்னாடி வச்சுட்டு மெக்கானிக்கலா வந்து ஆஃபரிங் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, பகவான் அதை வந்து ஸ்வீகரிக்கிறது இல்லை, அது பிரசாதமாகவும் ஆகவும் ஆகாது இல்லையா?
So the attitude is very, very important. This verse refutes impersonal philosophers இல்லையா? சோ பகவான் அருவமானவர் அப்படின்னு அந்த நிலை. இப்ப பகவான் அருவமானவரா இருந்தா அவர் எவ்வாறு இதை வந்து ஸ்வீகரிப்பார்? நாம வந்து பகவானுக்காக வந்து படைக்கப்படக்கூடிய அந்த உணவை வந்து அவர் எவ்வாறு ஸ்வீகரிப்பார்? அவர் வந்து வெறும் அருவமா இருந்தா we cannot comprehend this verse because they are maintain that absolute truth is without senses. ஒண்ணு வந்து பகவானுக்கு புலன்கள் கிடையாது. எஸ், பகவானுக்கு புலன்கள் கிடையாது. எப்படிப்பட்ட புலன்கள் கிடையாது? பௌதீக புலன்கள் கிடையாது. நமக்கு எல்லாமே வந்து பௌதீக புலன்கள். கண்ணு வந்து பார்வை வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடியும். காதும் கூட ஒரு குறிப்பிட்ட லெவல் அந்த ஃப்ரீக்வன்சி மட்டும்தான் நம்மளால கேட்க முடியும் இல்லையா? நம்ம பேசக்கூடிய அந்த குரல் கூட வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் கேட்கும். எல்லாமே லிமிட்டட். நமக்கு குறை என்று சொல்வதை விட இது வந்து லிமிட்டடா இருக்கக்கூடியது. பகவான் அளவிட இன்கன்சீவபிள் இல்லையா? அளவிட முடியாது, அன்லிமிட்டடா இருக்கக்கூடியது. மேலும் நம்முடைய புலன்கள் வந்து கண்ணால மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும், காதால மட்டும்தான் நம்ம கேட்க முடியும் இல்லையா? சோ நாவினால் மட்டும்தான் ருசிக்க முடியும். இந்தந்த புலன்கள் இந்தந்த செயல்களுக்கென்றே படைக்கப்பட்டது இல்லையா? ஆனா பகவானுடையது அப்படி கிடையாது. அவருடைய கடைக்கண் பார்வையால இந்த அகிலத்தையே கருவுறச் செய்யக்கூடியவர் அவர் இல்லையா? எந்த ஒரு அதாவது புலனையும் கொண்டு எந்த செயலை வேண்டும் என்றாலும் அவர் செய்வார். கண்ணாலேயே அந்த அவர் அந்த கடைக்கண் பார்வையாலே அந்த நைவேத்தியத்தை வந்து ஸ்வீகரித்து விடுவார். அதை பிரசாதமாக மாட்டார். சக்தி படைத்தவர். ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய புலன்கள் நம்மள மாதிரியா இருக்கக்கூடிய புலன்கள் கிடையாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எஸ், அப்சல்யூட் ட்ரூத்துக்கு வந்து சென்சஸ் கிடையாது. நம்மள மாதிரி சென்சஸ் கண்டிப்பா கிடையாது. நமது எல்லாமே பௌதீகம் இல்லையா? இந்த இந்த அங்கங்கள் எல்லாமே பௌதீகம் தான் இல்லையா? இதுல இருக்கக்கூடிய ஒன்னே ஒண்ணு ஆன்மா ஒண்ணுதான் ஆன்மீகமாக இருக்கக்கூடிய. சோ கிருஷ்ணா ஹஸ் சென்சஸ் அண்ட் இஸ் சேஞ்ச். ஆனா பக்தருக்கு இது நன்னா புரியும். பகவானுக்கு புலன்கள் உண்டு. அந்த புலன்கள் வந்து எந்த புலனையுமே அவர் எதுக்கு வேணாலும் அதை வந்து அவர் உபயோகப்படுத்துவார் அப்படிங்கிறது வந்து. ஆனா இதை புரிந்து கொள்ளாதவர்கள் வந்து பக்தர் அற்றவர்கள் இல்லையா? லேக்கிங் சென்சஸ் ஃபுல் ஆஃப் ஆல் ஆப்ஷன்ஸ். அதாவது அவரையும் வந்து இந்த பிரபஞ்சத்துல அவதரிக்கும் பொழுது நம்மள மாதிரி ஒரு மனிதனா நினைச்சு அவரை வந்து நாம ஏளனம் செய்யக்கூடியவர்களும் உண்டு இல்லையா? ஆம்னிபொட்டன்ட், சர்வ வல்லமை படைத்தவர் அவர். அவருடைய புலன்கள் வந்து எந்த காரியத்துக்கு வேண்டும் என்றாலும் வந்து மாற்றி அதாவது செயல்படுத்த முடியும். சோ லார்ட் இம்ப்ரெக்னேட்ஸ், அததான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு சொன்னேன். அவருடைய கண்களாலே கடைக்கண் பார்வையாலே இந்த இந்த பிரகிருதியை இந்த பௌதிக இயற்கையை வந்து கருவுற செய்யக்கூடிய பை ஒன்லி ஒன் கிளான்ஸ் இல்லையா? சோ இந்த 3 குணங்களை வந்து கொண்டு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரகிருத்தியை வந்து கருவுற செய்யக்கூடியவர் யாருன்னா பகவான். அவருடைய கடைக்கணாலே வந்து கருவுற செய்கிறார். Krishna's hearing the devotees' words of love in offering foodstuffs is wholly identical with his eating and actual tasting. So பகவான் இதை ஸ்வீகரிச்சாரு அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம எந்த அளவுக்கு அன்பு கொண்டு மந்திரத்தை சொல்லி பகவானுக்கு அதை சமர்ப்பிக்கிறோமோ அதுலயே நமக்கு இந்த நிறையிலே நமக்கு பகவான் அதை ஸ்வீகரிக்கிறார் என்பதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த உணவை நம்ம எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். நிறைய பேர் அந்த உணவு சமைக்கும் பொழுது கூட வந்து அந்த டேஸ்ட் இருக்குமான்னு தெரியாது. ஜென்ரலா பிஃபோர் கம்மிங் டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் நாம எல்லாரும் கூட உணவு சமைக்கும் போது இதுல உப்பு இருக்கா அப்படின்னு சில பேர் பார்ப்பாங்க இல்லையா? அந்த குவாலிட்டி உண்டு. ஆனா இறைவனுக்காக ஆற்றும் போது அதுல உப்பு காரம் இது கரெக்டா இருக்கான்றது நமக்கு பயபக்தியோடயே நம்ம பார்த்து பார்த்து செய்யறோம் இல்லையா? சோ அவர் மேல பாரத்தை போட்டு நம்ம செயல்படும் பொழுது அது அந்த உணவை இறைவனுக்கு படைக்கும் பொழுது ஈடுபாடு கொண்டு செய்யும் பொழுது அந்த உணவு வந்து அமிர்தம் போன்று இருக்கின்றது. அது சுவைக்கும் பொழுது நல்ல டேஸ்டாவே இருக்கும். சோ ஏன்னா அதுல ஈடுபாடு கொண்டு செய்யும். இது இறைவனுக்கு அப்படின்னு எண்ணிக்கொண்டு நாம செய்யணும். அந்த பாவத்தை நாம வளர்த்துக்கணும். அப்போ அது இறைவனுக்காக வந்து சமர்ப்பித்து நாம் அதை ஸ்வீகரிக்கும் பொழுது அது உணவு நிஜமாவே வந்து அமிர்தம் போன்றுதான் இருக்கும். Who can understand Krishna's acceptance? யாரால வந்து அவர் இந்த நைவேத்தியத்தை ஏத்துண்டார் அப்படிங்கறத யாரால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, only the devotee who accepts Krishna as he describes himself in Bhagavad Gita without interpretation can understand that supreme absolute truth can eat food and enjoy it இல்லையா? சோ அதாவது பகவான் நம்ம சமர்ப்பிக்கக்கூடிய உணவை ஸ்வீகரிக்கிறார்
அப்படிங்கறத வந்து எவ்வாறு வந்து ஒருத்தர் புரிஞ்சுப்பாருன்னா, ஒரு பக்தன் இப்போ பகவத்கீதையில பகவான் சொல்றாரு இல்லையா, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், இந்த ஸ்லோகத்திலேயே அவர் சொல்றார் நான் ஏத்துக்கிறேன்ட்டு. அதை கொண்டே அவர்கள் வந்து உணர ஆரம்பிப்பாங்க. சோ சுப்ரீம் கேன் ஈட் அண்ட் என்ஜாய் இட், அதை அவர் வந்து ஸ்வீகரிக்கிறார், ஆனந்தம் கொள்கிறார் அப்படிங்கறத வந்து அவங்களால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். இப்போ 9.27 ஸ்லோகம், இதுவும் ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். சோ இந்த ஸ்லோகம் 9.27, இந்த சாப்டரே ரொம்ப ரொம்ப அற்புதமான சாப்டர் தான். ஓகே. யத் கரோஷி யத் அஷ்னாஷி யத் ஜுஹோஷி ததாஷி யத் தபஸ்ய கௌந்தேய தத் குருஷ்வா மத் அர்ப்பணம். இல்லையா, நீ எதையெல்லாம் கரோஷி, நீ எதையெல்லாம் அதாவது செய்கின்றாயோ, இல்லையா, எத் அஷ்னாஷி, அதாவது நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, எத் ஜுஹோஷி, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, இல்லையா, சோ அதாவது ஆஃபர் பண்றது. மேலும் வந்து ததாஷியத் எத் தபஸ்ய, நீ எந்த தவங்களை எல்லாம் நீ மேற்கொள்கின்றாயோ, சோ எதையெல்லாம் நீ தானமாக கொடுக்கின்றாயோ, இல்லையா, அவற்றை எல்லாமே தத் குருஷ்வா மத் அர்ப்பணம், எனக்கு நீ அர்ப்பணமாக செய் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு வந்து பகவான் எடுத்துரைக்கிறார். ஏன் அப்படி சொல்றார் பகவான்? எல்லாமே எனக்காக செய் அப்படின்னு நம்ம கூட யாராவது அப்படி சொன்னா நம்ம கண்டிப்பா ஏத்துப்போமா? ஏத்துக்கவே மாட்டோம். ஏன் நான் உனக்காக செய்யணும் அப்படிங்கிற அந்த வாதம் தான் நம்ம பண்ணுவோம். ஆனா பகவான் ஸ்வயம் அதை அவ்வாறே நமக்கு அதாவது அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கிறார். இது அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, இது நமக்கும் சேர்த்துதான். அனைத்தையுமே இறைவனுக்கென்று ஆற்றப்படும் பொழுது, இல்லையா, அங்கே எதிர்பார்ப்புகள் என்பது இருக்காது. எதிர்பார்ப்புகள் என்பது இல்லாது போகும் பொழுது அங்க நமக்கு பலன்கள் மீது பற்றுதல் என்பது இருக்காது. பலன்கள் மீது பற்றற்ற நிலையில் செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடைகின்றோம். அது நம்முடைய நன்மைக்காகத்தான் பகவான் அவ்வாறு சொல்றார், இல்லையா, சர்வதர்மான் பரித்தெக்ஞம் மாம் ஏகம் சரணம் ரஜா, இல்லையா அப்படின்னு சொல்றார். அனைத்து தர்மங்களையும் விடுத்து என் பாதங்களில் நீ சரணடை பார்த்தா உன்னை நான் அந்த பாவங்களில் இருந்து விடுவிக்கின்றேன், பயப்படாதேன்னு சொல்றார். இல்லையா, ஏன் சொல்றார்? அனைத்து தர்மங்கள், கர்மம், ஞானம், இது எல்லாமே இருக்கு இல்லையா. கர்ம ஞான பாதைகளால வரக்கூடியது. நாம் எதை பின்பற்றுறதா அதை பின்பற்றுறதான் எல்லாமே கன்ஃபியூஷன் நமக்கு உண்டு, இல்லையா. ஆனா பகவான் என்ன சொல்றார்? நான் சொல்றபடி நீ செய். இது கர்ம யோகம், இது ஞான யோகம் அப்படிங்கறது எல்லாமே நீ யோசிக்க வேண்டாம், இல்லையா. சோ அனைத்து செயல்களையுமே என் பாதங்களில் சமர்ப்பித்து நீ செயல்பட, அப்படின்னா கிருஷ்ண உணர்வு கொண்டு நீ ஆற்று உன்னுடைய கடமைய அப்படின்ட்டு பகவான் சொல்றார். சோ அப்போ அந்த கிருஷ்ண உணர்வு கொண்டு ஆற்றும் பொழுது நமக்கு மனசே வந்து பக்குவத்துக்கு வரும். எந்த எதிர்பார்ப்பும் என்பது கண்டிப்பா இருக்காது. ஏன்னா ஆற்றக்கூடிய கடமையே இறைவனுக்காக அப்படிங்கிறத வந்து உணர்வு நம்ம மனசுல ஆழ்ந்து பதிஞ்சிருக்கும், இல்லையா. அப்போ அந்த உணர்வை கொண்டு நாம் ஆற்றும் பொழுது பலன்கள் அற்ற அந்த நிலையில, பலன்களை எதிர்பார்க்காமல் அற்ற நிலையில நாம கர்ம விளைவுகள் இருந்து நாம விடுதலை அடைகின்றோம். சோ இந்த ப்ரெசிடிங் வர்சஸ் முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா 13, 14, 22, 26 இதெல்லாமே நம்ம ரிலேட்டடான வர்சஸ். இதுக்கு எந்த ஒரு செயலை ஆற்றினாலும் இறைவனுக்காக என்று அர்ப்பணித்து ஆற்ற வேண்டும். So Lord Krishna has described the process of pure devotion, அனன்ய பக்தி. 12வது சாப்டர்ல நம்ம பின்னாடி வாசிக்க போறோம், இல்லையா. For those who are not able to perform bhakti at that level, அனன்ய பக்தி செய்யலையா, அட்லீஸ்ட் சாதன பக்தி செய், இல்லையா. Now prescribes the சாதனன், அதாவது நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் நாம என்ன ஃபாலோ பண்ணணுமோ அதை கண்டிப்பா பண்ணணும், இல்லையா. சோ இப்போ அர்ஜுனருக்கு இன்னும் ஒரு படி மேல சொல்றார். நீ எதை செய்தாயோ, எதை உண்கின்றாயோ, நீ எதை வந்து தானமாக கொடுக்கின்றாயோ, நீ எதை வந்து தவமாக மேற்கொள்கின்றாயோ, நீ எதை வந்து எனக்கு வந்து படைக்கின்றாயோ, இல்லையா. சோ அதை நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ அதை அனைத்துமே எனக்காக செய்யும் சொல்ற. சோ டியூட்டி ஃபார் எவ்ரி ஒன், பிரபுபாதர் இந்த பர்பட்ல எழுதுறார். அதாவது இட் இஸ் a duty of everyone to mold his life in such a way that he will not forget Krishna in any circumstance. அப்படின்னா இறைவனை விடுத்து நாம எந்த ஒரு காரியத்தை ஆற்றினாலும் அது நமக்கு பந்தப்படுத்தும். இறைவனை எண்ணிக்கொண்டு இது அவருக்காக ஆற்றக்கூடிய கடமை, நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை என்று ஆற்றும் பொழுது அது நம்மள விடுதலைக்கான மார்க்கத்திற்கு இட்டு செல்லும், இல்லையா. சோ செகண்ட் சாப்டர்ல கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்மபலேஷு கதாச்சனகா, இல்லையா, அந்த ஸ்லோகத்திலேயே நம்ம படிக்கிறோம். பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார், உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை மட்டும் நீ செய், பலன்களை நீ எதிர்பார்க்காதே, அது நீதான் செய்கின்றாய் என்பது அந்த உணர்வும் உனக்கு இருக்கக்கூடாது, இல்லையா. So you are only a
அதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் நீ. அதனால நீ ஒரு கருவியாக இருந்து மட்டும் நீ செயல்படுவாயாக. ரொம்ப அழகான ஸ்லோகம் அது இல்லையா? அந்த செகண்ட் சாப்டர் ஸ்லோகம் நம்ம வாசிச்சோம்னா 41 47 47 ஸ்லோகம் 2.47 இல்லையா? கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம ஃபலேஷு மா ஃபலேஷு கதாச்சனஹ மா கர்ம ஃபல ஹேதுர்புர் மாதே சங்கோஸ்த்வ கர்மணி இல்லையா? யூ ஹாவ் த ரைட் டு பர்ஃபார்ம் யுவர் பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி. நீ எந்த வர்ணத்தவராயிருந்தாலும் நீ உன்னுடைய வர்ணத்துக்கு ஏற்றவாறு உன்னுடைய கடமையை ஆற்றுவதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. இங்க அர்ஜுனர் சத்திரியன், சத்திரிய தர்மம் போர் புரிய வேண்டும். அது போர் புரிதல் என்பது உன்னுடைய கடமை, அதை நீ ஆற்றத்தான் வேண்டும் இல்லையா? பட் யூ ஆர் நாட் என்டைட்டில் டு த ஃப்ரூட்ஸ் ஆஃப் த ஆக்ஷன். அதனுடைய பலன்களை பற்றி நீ உனக்கு அந்த பலன்களை விளைவதற்கு உனக்கு எந்த அதிகாரமே கிடையாதுன்னு சொல்லிட்ட. நெவர் கன்சிடர் யுவர் செல்ஃப் த காஸ் ஆஃப் த ரிசல்ட்ஸ் ஆஃப் யுவர் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா? எப்பொழுதுமே நீதான் அந்த செயலுக்கான அந்த செயலுடைய விளைவுக்கு நீதான் காரணம் என்று நீ நினைக்காதே. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது இல்லையா? நெவர் பி அட்டாச் டு நாட் டூயிங் யுவர் டியூட்டி. அதனால உன்னுடைய கடமையை ஆற்றாமல் இருப்பதற்கும் நீ மனசை எடுத்துட்டு போகாத, ஆசை கொள்ளாதேன்னு சொல்றார். அப்படின்னா அர்ஜுனர் போர் புரிவதால் நிறைய இழப்புக்கள் வரும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா? சோ அதனால அந்த விளைவுனால நீ போர் புரியாமல் இருக்கணும்னு நீ ஆசை கொள்ளக்கூடாது. மேலும் நீ உன்னுடைய கடமையை ஆற்று. அதனுடைய பலன்கள் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நீ வருத்தப்படக்கூடாது. அதை நீ எதிர்பார்க்கவும் கூடாது. பலன்களை நீ எதிர்பார்த்தால் நீ கட்டுண்டவன் ஆகின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார் இல்லையா? சோ இவ்வாறு நாம அந்த ஒரு நிலையை அடையணும்னா என்னெல்லாம் நம்ம பிராக்டிக்கலா வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத இங்க பார்க்கும் பொழுது we need bodily மெயின்டெனன்ஸ். எப்படின்னா பிரசாதத்தை மட்டுமே ஸ்வீகரிக்கிறது, அப்புறம் நமக்குன்னு கடமைகள், நம்ம பௌதீக கடமைகள் என்று உண்டு இல்லையா? அது எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய, அதாவது அவருடைய அதாவது ஒரு பக்தி செய்யலாம் எண்ணிக்கொண்டு அதை நம்ம செய்யறது, தானங்கள் கொடுக்கறது இல்லையா? சோ அதாவது ஒரு நல்ல இருக்கப்பட்டவங்களா இருந்தா இறைவனுடைய திருத்தொண்டுக்காக அதை ஆற்றுவதற்கு நாம கண்டிப்பா தானங்கள் கொடுக்கலாம். தவ வாழ்க்கை அப்படின்னா நம்ம இப்ப காட்டுல போய் உட்கார்ந்து தவம் பண்ணக்கூடிய அந்த சுச்சுவேஷன் கலியுகத்துல கண்டிப்பா கிடையாது இல்லையா? அதனால நாம செய்யக்கூடிய பிராக்டிசஸ் இல்லையா? இப்ப பூண்டு, வெங்காயம், காஃபி, டீ இதெல்லாம் நம்ம விட்டுருக்கோம் இல்லையா? இதெல்லாம் ஒரு பேசிக்கலி ஒரு உயிர் வாழி எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சிஸ்டம் தான் இது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல அதெல்லாம் நம்மளால கரெக்டா ஃபாலோ பண்ண முடியாது. ஒருத்தர் அதையே ஃபாலோ பண்ணாங்கனாலே தட் இட் செல்ஃப் இஸ் ஒன் ஆஃப் த ஆஸ்டரிட்டிஸ் இல்லையா? 24/7 பாத்தீங்கன்னா மனசுல இறைவனை எண்ணக்கூடிய அந்த பக்குவத்தை எடுத்துட்டு வரணும். நாம ஜபங்களை நாம ருச்சி கொண்டு நாமங்களை சொல்லணும் இல்லையா? நாம அபராதம், நாம பாஷை இதுல கண்டிப்பாக தவிர்த்ததுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ மனசை ஒருநிலைப்படுத்தி நாம பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம ஜபங்களை சொல்லும்போது நம்ம நாம ஜபங்கள் பரிசுத்தமாகும் இல்லையா? சோ அததான் நம்ம இந்த இடத்துல 6 பாயிண்ட் யோகினாம் அப்படி சர்வேஷாம் மத் கதே நாந்தர் ஆத்மனக ஸ்ரத்தாவன் பஜதே யோமாம். ஸ்ரத்தாவன் இல்லையா? ஸ்ரத்தை என்றால் நம்பிக்கை கொண்டு இல்லையா? சோ பகவான் மீது பூரணமாக நம்பிக்கை கொண்டு சாமே யுக்த தமோ மதக. அழகான ஸ்லோகம் இதுவும் கூட 6th சாப்டர்ல 47 ஸ்லோகம், லாஸ்ட் ஸ்லோகம் நினைக்கிறேன் எனக்கு தெரியும். எஸ், ஆஃப் ஆல் யோகிஸ், எல்லா யோகிகளிலுமே ஒன் வித் கிரேட் ஃபெய்த், அதாவது ஸ்ரத்தான்னு சொல்ல இருக்கு இல்லையா? நம்பிக்கை கொண்டு, who always abides in me, எப்பொழுதுமே இறைவனில் ஆழ்ந்து இருக்கக்கூடிய அவர், அவரை எண்ணிக்கொண்டு அவருக்குள்ளேயுமே இல்லையா? ரெண்டர்ஸ் ஃபிராக்மெண்டல் லவ்விங் சர்வீஸ், எப்பொழுதுமே பகவானுடைய தூய பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவன். he is the most intimately united with me in yoga. யோக நிலையில் என்னோடு எப்பொழுதுமே இணைந்திருக்கக்கூடியவன் ஆகின்றான். அண்ட் இட் இஸ் த ஹையஸ்ட் ஆஃப் ஆல். அதுதான் என்னுடைய அபிப்பிராயம், அதுதான் மிக உயர்வான நிலை, இதுவே எனது அபிப்பிராயம் சொல்லிட்டு பகவான் அந்த ஸ்லோகத்துல சொல்றார். சோ ஒருவர் ஆற்ற அந்த அளவுக்கு பக்குவத்தை எட்டி இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா எல்லாம் இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. இல்ல இதோட நேர்த்து
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா? ஃபைன் ஃபைன் Hare ஃபைன். Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. சோ हरे कृष्ण माता प्रणाम माता जी। பிரணாம் மாதாஜி. கிருஷ்ணா. சோ யுக்த வைராகியம், பல்கு வைராகியம் பக்தி ரசாமிரத சிந்துல நம்ம படிப்போம், பின்னாடி வரும். சோ யுக்த வைராகியத்தை வந்து நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். அப்படின்னா ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனோட பக்தி செய்யணும் இல்லையா? அப்பதான் நமக்கு அதனுடைய பலன்கள் என்ன, ரிசல்ட் ஆஃபரிங் இல்லையா? ஸ்லோகம் பலன் என்ன வந்து இந்த இடத்துல பாக்குறோம். விடுதலை. இந்த நான் இதை கண்டினியூ இல்ல யூ வாண்ட் மீ டு டேக் இட் அப் நெக்ஸ்ட் வீக்? ஹரே கிருஷ்ணா. முடிச்சிடலாம்ல மாதாஜி? 50% நெக்ஸ்ட் வீக் கண்டினியூ பண்ணி சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. முடிஞ்ச நானே கூட எடுக்கிற அடுத்த வாரம். ஓகே, லெட் மீ see. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா மாதாஜி? அருமையா இருந்துச்சு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. இந்த மாசம் மார்கழி மாசம் நான் கோயிலுக்கு 5 மணிக்கெல்லாம் போகணும் மாதாஜி. ஓகே. அதனால நான் பாகவதம் கிளாஸ் வந்து நான் ரெக்கார்டிங்ல கேட்டுக்கிறேன் மாதாஜி. இந்த தேவைக்காக போறேன் மாதாஜி. காலையில போய் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. நோ இஷ்யூஸ். நீங்க வரீங்களா யாத்திரைக்கு? யாரெல்லாம் வரீங்களோ தயவு செஞ்சு புக்கிங் பண்ணுங்க. ஐ திங்க் சபிதா ரத்தினா முத்து மாதாஜி. ஐ திங்க் மாதாஜி உங்க பேர் வேற இல்ல, இந்த பேர் வேற மாதிரி. விக்டோரியா மாதாஜி. நீங்க யாத்திரைக்கு வரீங்களா? இதுக்கு மாதாஜி நான் தடவை வர முடியாதுன்னு நினைக்கிறேன் மாதாஜி. நான் இப்ப என் பையனோட இங்க இருக்கேன் துபாயில. ஓ ஃபைன். நோ இஷ்யூஸ். நிவேதிதா மாதாஜி அண்ட் கீதா மாதாஜி, நீங்க இனிஷியேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன் மாதாஜி. போட்டோ கேட்டாங்க தான் மாதாஜி, ஒட்டி அனுப்பணும் மாதாஜி. அதான் மத்தெல்லாம் அனுப்பிட்டு மாதாஜி. நீங்க உங்களுக்கு ஐடிஸ் எப்ப எக்ஸாம் மாதாஜி? வந்து நான் மோகன்தாஸ் பிரபுஜி கிட்ட சொல்லி உங்களுக்கு நான் கொடுக்க சொல்றேன். ஓகே. ஓகேங்க சோ மாதாஜி. அந்த இது வந்து நீங்க முடிச்சிருங்க நீங்க. சரிங்களா? ஓகே சர்டிபிகேட் மாதாஜி. வந்து நான் ஐஸ்வர்யா மாதாஜி கிட்ட வாங்கணும். சரியா? ஓகேங்க மாதாஜி. ஹரே ஃபைன். கிருஷ்ணா வேற மாதாஜி. யாராவது இனிஷியேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இவங்க 2 பேர் தான் இருக்காங்க. தமிழ்ல இந்த வாட்டி இனிஷியேஷன் ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னு தெரியல. போன வாட்டி 15 பேர் எடுத்தோம், இந்த வாட்டி ஏன் கம்மியா இருக்குன்னு எனக்கு தெரியல. மாதாஜி இனிஷியேஷன் ஆன்லைன்லயே மாதாஜி, நேர்லயே மாதாஜி? மோஸ்ட்லி பிருந்தாவனம் யாத்திரைக்கு யார் வரீங்களோ அவங்களுக்கு அங்கேயே நடந்துரும். அதுவும் 100% எனக்கு கேரண்டி கிடையாது. பட் தட்ஸ் வாட் பிரபுஜி டோல்ட். சான்ஸ் வந்ததுன்னா அங்கேயே இனிஷியேஷன் பண்ணிடுவாங்க, ஒருவேளை குரு மகாராஜ் அங்க வந்தாருன்னாக்கா. ஓகே, இட்ஸ் அ கிரேட் திங் இல்லையா? பிருந்தாவனத்துல இனிஷியேஷன் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால ஆன வரைக்குமே நீங்க யாரு இன்விடேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணிருக்கீங்களோ வர பாருங்க. அதுக்கப்புறம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ நல்லா பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்க அந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா? ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்க. இஃப் யூ ஹாவ் எனி டவுட்ஸ் ஐ திங்க் யூ கேன் ரீச் அவுட். ஓகே. ஸோ யாரை வேணாலும் கேட்கலாம். நம்ம சீனியர் டிவோட்டிஸா இருக்கக்கூடிய பிரேமா மாதாஜி, அதுக்கப்புறம் வந்து இவங்களை கேளுங்க, புஷ்ப மாதாஜி. தே டிட் வெல். 2 பேருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஓகே, அவங்க கிட்ட கேட்டு கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகே. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க என்கிட்ட கேட்கலாம். என்கிட்ட கேட்க வேண்டிய டவுட்ஸ் யூ கேன் ரீச் அவுட் டு மீ. லலிதா பத்தி கிளாஸ் எடுத்தாங்க. கிளாஸ் அட்டென்ட் பண்ண மாதாஜி. இனிஷியேஷன் கிளாஸ் ஃபுல்லா அட்டென்ட் பண்ண மாதாஜி. நான் போன முறை எல்லாம் அட்டென்ட் பண்ணி கிரேட். நீங்க அந்த ஐடிசி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வாரம் உங்களுக்கு நான் டெஸ்ட் கொடுத்துறேன். சரியா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. நீங்க வேற யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி மோகன்தாஸ் பிரபுஜி யாராவது இனிஷியேஷன் எடுத்துக்கிறாங்களான்ட்டு ஒரு நம்ம பக்தி வைபவ் கிளாஸ்ல ஒரு ஃபார்ம் சென்ட், அட்லீஸ்ட் நீங்க பர்சனலா கூட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுக்கணும் நம்ம இப்போ. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருभ्य शतता सिंधु पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम।